हरे राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्णा। ओम नमो भगवते वासुदेवाय ओम नमो भगवते वासुदेवाय ओम नमो भगवते वासुदेवाय ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनशलाकय चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप कदा मह्यं ददाति स्वपदान्तिकम् वन्देऽहं श्रीगुरु श्रीयुतपदकमलं श्रीगुरुन् वैष्णवां च श्रीरूपं साग्रजातं सहगण रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं कृष्ण चैतन्यदेवं श्रीराधा कृष्णपादान् सहगण ललिता श्रीविशाखान्वितां च हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धो जगत्पदे गोपेश गोपिका कान्त नाम राधा कान्त नमस्तुते तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्णा। 18 நாட்களில் பகவத்கீதை நிகழ்ச்சியில இன்னைக்கு நம்ம 8வது நாள்ல வந்திருக்கோம். 8வது நாள்ல நம்ம கூட இணைந்திருக்கின்ற பக்த கோடிகள் அனைவரையும் இஸ்கான் ஸ்ரீ ஸ்ரீ ராதா கிருஷ்ண மேங்களூர் சார்பாக வருக வருக என்று வரவேற்கின்றோம். ஹரே கிருஷ்ணா. நேத்து நம்ம பார்த்த அத்தியாயம் 7வது அத்தியாயம் இல்லையா? அதோட தலைப்பு யாராவது சொல்ல முடியுமா? 7வது அத்தியாயத்தோட தலைப்பு 7வது அத்தியாயத்தோட தலைப்பு ஏன்னா முதல் 6 அத்தியாயங்கள் வந்து கர்மயோகத்தை பத்தி பகவான் சொல்லிட்டார். 7வது அத்தியாயம் வந்து பக்தி யோகத்தோட ஸ்டார்டிங் இல்லையா? அதோட தலைப்பு ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஞான விஞ்ஞான யோகம் மாதாஜி. ஞான விஞ்ஞான யோகம். சோ ஞான யோகம்னா ஆத்ம ஞானத்தை பத்தி பகவான் சொல்லிட்டார். விஞ்ஞான யோகம் அப்படின்னாக்கா பகவானுடைய நாமம், அவரோட பெயர், அவருடைய குணம், அவருடைய லீலைகளை பத்தி எக்ஸ்பிளைன் பண்றதுதான் விஞ்ஞானம் அப்படின்றத சொல்றார். இன்னைக்கு நம்ம பார்க்க போற அத்தியாயம் வந்து 8வது அத்தியாயம். இதோட பெயர் வந்து பரமத்தை அடைதல் இல்லைன்னா கிருஷ்ணரை அடைதல், அக்ஷர பிரம்ம யோகம். எல்லாத்துலயும் வந்து அவர் யோகங்களை பத்தி தான் சொல்லியிருக்காரு. இது வரைக்கும் நம்ம பார்த்ததுல வந்து எத்தனை வகையான யோகங்கள் நம்ம பார்த்திருக்கோம்? யாராவது சொல்ல முடியுமா? டைப்ஸ் ஆஃப் யோகா இது வரைக்கும் நம்ம பார்த்தது என்னென்ன யோகா பார்த்திருக்கோம் நம்ம? இன்னைக்கு 8வது நாள்ல இருக்கோம் நம்ம. பிரபுஜி மாதாஜி இருக்கீங்களா லைன்ல? கர்ம யோகா, பக்தி யோகா நேத்தி பார்த்தோம் மாதாஜி. ஹரிபோல். கர்ம யோகம், பக்தி யோகம், ஞான யோகம், அஷ்டாங்க யோகம் இதெல்லாம் நம்ம பார்த்தோம் இல்லையா? இன்னைக்கு நம்ம பாக்குறது வந்து அக்ஷர பிரம்ம யோகம், பரத்தை அடைதல், கிருஷ்ணரை அடைதல். எப்படி நம்ம வந்து பகவான் வந்து 3 ரூபத்துல வந்து வியாபித்து இருக்கார் அப்படின்னு பார்த்தோம். என்னென்ன 3 ரூபங்கள்? 3 ரூபமா பகவானை புரிஞ்சுக்கலாம் அப்படின்றத வந்து பார்த்தோம். அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் வந்து சூரியனை பத்தி கூட பார்த்தோம். சூரியன் வந்து அதோட 3 விதங்களை புரிஞ்சுக்கிறதுக்கு வந்து பார்த்தோம் நம்ம எக்ஸாம்பிள்ஸ்.
3 விதமா பகவானை புரிஞ்சுக்கலாம். பகவானின் பூரணத்துவத்தை. என்னது? நேற்று கிளாஸ்ல கூட நம்ம அடிக்கடி பார்த்தோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. பிரம்மன், பரமாத்மா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பரபிரம்மம், பரமாத்மா, பரம புருஷர் 3 விதமா நம்ம பாக்குறோம் இல்லையா? சோ அந்த இதுல வந்து இன்னைக்கு வந்து அர்ஜுனர் வந்து பிரம்மத்தை பத்தி நிறைய கேள்விகள் கேட்பாரு. 8 கேள்விகள் கேட்பாரு. அதை நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். நேத்தி பார்த்த அத்தியாயத்தோட சுருக்கத்தை பார்த்துடலாம். கிருஷ்ணா பற்றிய அறிவின் மகிமை. அவரை பற்றி சொல்றாரு. இவ்வளவு நேரம் வரைக்கும் நீ கேட்ட கேள்விக்கெல்லாம் பதில் சொன்னேன். இப்ப வந்து அவர் நேத்து பேசும்போது சொன்னாரு, இதை அறிந்ததுக்கு அப்புறம் வேற எதுவும் நம்ம தெரிஞ்சுக்கணும்னு அவசியமே இருக்காது அப்படின்றத வந்து கிருஷ்ணர் சொன்னார். கிருஷ்ணரை பற்றிய அறிவின் மகிமை, பகவான் கிருஷ்ணரோட ஆற்றல் என்னன்னு பார்த்தோம். தண்ணீரோட சுவையாக இருக்கின்றார், சூரிய சந்திரனோட ஒளியாக இருக்கின்றார், ஆகாயத்துல வரக்கூடிய அந்த ஒளியாக இருக்கின்றார், ஒரு மனுஷனுக்குள்ள இருக்கிற திறமையாகவும் அவரே தான் இருக்கிறார், வலிமையாகவும் அவரே தான் இருக்கார். பலம் வாய்ந்த ஒருவன் பலம் இல்லாத ஒருவனை பாதுகாக்கிறதே வந்து வலிமை அப்படின்றத மாதிரி பகவான் சொன்னார். மற்றும் தேவதேவிகளோட வழிபாடுகளை பற்றி நேற்று கிருஷ்ணர் சொன்னார். இன்னைக்கு வந்து அத்தியாயத்தோட பேர் நம்ம பார்த்தோம், பரக்கை அடைதல் அல்லது அக்ஷர பிரம்ம யோகம், இல்லைன்னா கிருஷ்ணரை அடைதல். ஏன்னா அவர் தான் பரம புருஷர். அவரை அடைதல் எப்படின்னு பார்க்க போறோம். அர்ஜுனன் வந்து 8 கேள்விகள் வந்து கேட்கிறார் கிருஷ்ணர் கிட்ட, ஃபர்ஸ்ட்ல இருந்து 4வது ஸ்லோகம் வரைக்கும். இறந்த நேரத்தில் கிருஷ்ணரை நினைவில் கொள்வது எப்படி? இறக்கும் தருவாயில் பகவானை எப்படி நினைவில் கொள்றது? யோகா மிஸ்ர பக்தியால் கிருஷ்ணாவை நினைவில் கொள்வது எப்படி? தூய பக்தியால் கிருஷ்ணரை நினைவுபடுத்துதல் எப்படி? ஜட உலகம் மற்றும் ஆன்மீக உலகம் 2 பத்தி பகவான் சொல்ல போறார். கிருஷ்ணரை பெறுவதில் தூய பக்தியின் உச்சநிலை என்ன அப்படின்றத 23வது இருந்து 28வது ஸ்லோகம் வரைக்கும் சொல்ல போகின்றார். இந்த சாப்டர்ல வந்து நமக்கு 28 ஸ்லோகங்கள் இருக்கு. 28 ஸ்லோகங்கள் இருக்கு. நம்ம சாப்டருக்குள்ள போடலாம். அதுக்கு முன்னாடி கடைசியா வந்து பகவான் நேத்துக்கு அத்தியாயத்துல வந்து 2 ஸ்லோகங்கள்ல வந்து சொன்னாரு. என்ன சொன்னாரு அப்படின்னாக்கா, இறக்கும் தருவாயில் நம்ம அவரை என்னமா நினைக்கிறோமோ அதேவாகத்தான் அடுத்த இதுல பிறவி எடுப்போம் அப்படின்றத பத்தி எக்ஸ்பிளைன் பண்ணாரு. ஃபர்ஸ்ட் ஸ்லோகம் மாதாஜி. இப்ப அர்ஜுனர் வந்து கேள்வி கேட்கிறாரு, 8 கேள்வி கேட்கிறாரு. அந்த கேள்விகள் வந்து என்னன்னு பாத்துடலாம். ஃபர்ஸ்ட் ஸ்லோகம் மாதாஜி. ஃபர்ஸ்ட் செகண்ட் ரெண்டுமே சொல்லிடுங்க மாதாஜி. ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஓம் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மனே நமः. அத அஷ்டமோऽध्यायः அக்ஷர பிரம்ம யோகः. அர்ஜுன உவாச்ச கிம் தத் பிரம்ம கிம் அத்யாத்மம் கிம் கர்ம புருஷோத்தம அதிபூதம் ச கிம் ப்ரோக்தம் அதிதைவம் கிம் உச்யதே யதி அதியக்ஞ கதம் கோத்ர தேஹேஸ்மின் மதுசூதன பிரயாண காலே ச கதம் ஞேயோ அசி நியதாத்மபி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அர்ஜுனன் வினவினான், எம்பெருமானே, உத்தம புருஷரே, பிரம்மன் என்பது என்ன? அத்தியாத்மம் என்பது என்ன? 2வது கேள்வி. பலநோக்கு செயல்கள் யாவை? இந்த ஜட தோற்றம் என்ன? தேவர்கள் யாவர்? இவற்றை தயவு செய்து எனக்கு விளக்குவீராக. ஏன்னா லாஸ்ட் 2 ஸ்லோகத்துல தேவதேவிகளோட வழிபாடை பத்தி சொன்னார் இல்லையா? அடுத்த ஸ்லோகத்துல என்ன கேட்கிறார் திருப்பி? மதுசூதனரே, யாகங்களின் இறைவன் யார்? உடலில் அவர் எவ்வாறு வசிக்கின்றார்? பக்தி தொண்டில் ஈடுபடுவோர் உம்மை மரண காலத்தில் எவ்வாறு அடைய முடியும்? இது எல்லாத்துக்குமே வந்து நம்ம பழைய இப்ப பார்த்த அத்தனை அத்தியாயங்கள்ல வந்து நம்ம பார்த்திருக்கோம் ஆன்சர். திருப்பி வந்து அதே கொஸ்டின் வந்து நமக்கு அர்ஜுனர் வந்து கேட்கிறார் கிருஷ்ணர் கிட்ட. பிரம்மம் நம்மளுக்கு பகவான் வந்து 3 நிலையில இருக்கார். பரபிரம்மம், பரமாத்மா, பரம புருஷர்ன்ற ரூபத்துல இருக்கார். பிரம்மம்ன்றது ஆத்மா, பரபிரம்மம்ன்றது பரமாத்மா. நம்மளோட ஒவ்வொரு உடல்லையும் வந்து ஆத்மா இருக்கிறதுனாலதான் நம்ம உயிரோட இருக்கோம் இல்லையா? அந்த ஆத்மாக்கு பிரம்மம், பரபிரம்மம், பரமாத்மா. இந்த ஜீவன் வந்து எப்படி, இந்த ஆத்மா வந்து எப்படின்னா, இது வந்து அழியாத ஒன்று, நித்தியமானது ஒன்று. ஆத்மாவோட குவாலிட்டிஸ் நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம். அதை நெருப்பால சுட முடியாது, அதை வந்து பிரிக்க முடியாது, அது வந்து எரிக்க முடியாது, எல்லாமே நம்ம பார்த்திருக்கோம் ஏற்கனவே ஆத்மாவோட குவாலிட்டிஸ். ஆத்யாத்மா உடலின் கட்டுப்பாட்டாளர் வந்து ஆத்யாத்மா, ஜீவனோட அந்த ஆத்மாவோட சுய இயல்பு. அது வந்து பாத்தீங்கன்னா நம்ம பரமாத்மாவை பத்தி நம்ம எக்ஸ்பிளைன் பண்ண போறார் கிருஷ்ணர். கர்மானா என்ன? வேலை, முடிவு, செயல்பாடுகள். நம்ம வேலை என்ன செயல்கள் செய்கின்றோமோ அதுதான் வந்து கர்மா. ஜட உடலுக்கு வழிவகுக்கும் செயல்கள் அனைத்துமே வந்து கர்மா. ஆனா அந்த கர்மாவை நம்ம எப்படி பண்ணணும்ன்றதுதான் வந்து இங்க பாயிண்ட்.
ஆதிபூதா அப்படின்னா ஜட பொருட்களை எப்படி கையாள வேண்டும், ஜட இருக்கையை எப்படி கையாள வேண்டும். ஆதி தெய்வா உச்சதேவன், உயர்ந்த பரபிரம்மம், பரம புருஷர், அது வந்து ஆதி தெய்வா. இதுல அனைத்து தேவி தேவதாக்களும் அடங்கும். அதியக்ஞா யாகத்தை அனுபவிப்பவர் யார், ஒரு யாகம் பண்ணும்போது அதோட அனுபவிப்பவர் யார் அப்படின்னா பரமாத்மா. ஆதி யக்ஞா எங்கே வசிக்கின்றார் அப்படின்னாக்கா எல்லாருடைய இதயத்திலுமே இருக்காரு. பரமபுருஷர் கிருஷ்ணர் வந்து பரமாத்மா ரூபத்துல எல்லாருடைய இதயத்திலையும் பாக்குறாரு. நம்ம வந்து 3 வகையா வந்து கிருஷ்ணரோட ஆற்றல் வந்து வியாபித்து இருக்குன்னு பாக்குறோம். மகாவிஷ்ணு நேத்து நம்ம பார்த்தோம் இல்லையா, மகாவிஷ்ணு, கர்ப்போதக சாயி விஷ்ணு, சிரோதக சாயி விஷ்ணு. சிரோதக சாயி விஷ்ணு தான் வந்து நின்ற ரூபத்துல இருக்கார். அவர் தான் பரமாத்மாவா நம்மளோட எல்லாருடைய இதயத்திலுமே இருக்கார். ஹரே கிருஷ்ணா. பிரபுஜி, உங்களோட அந்த வீடியோ கொஞ்சம் ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா, ஏன்னா அது யூடியூப்ல போகும் லைவ்க்கு. ஹேரம்பன் பிரபுஜி கொஞ்சம் வீடியோ ஆஃப் பண்ணிடுங்க. ஹரே கிருஷ்ணா. அவர் தெரியாம ஆன் பண்ணிட்டான்னு நினைக்கிறேன். அதியக்ஞா இறக்கும் நேரத்தில் கிருஷ்ணரை எப்படி நினைவில் கொள்வது, 8 கேள்வி கேட்டாரு. அதை பத்தின எக்ஸ்பிளனேஷன் இப்ப பகவான் 1 by 1 சொல்ல போறாரு. 3rd ஸ்லோகம் மாதாஜி. हरे कृष्ण माताजी। श्री भगवान उवाच अक्षरं ब्रह्मं परमं स्वभावो अध्यात्मम् उच्यते भूतभावोद्भवः करो विसर्ग कर्म हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ண மாதாஜி. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், பிரம்மன் எனப்படுவது அழிவற்றதும் உன்னதமானதும் ஆகும். பிரம்மம் தான் வந்து அதன் சுவாவமான நித்திய இயற்கையான ஜீவாத்மா, அத்தியாத்மா என்று அழைக்கப்படுகின்றான். ஜீவாத்மாவின் ஜட உடலை வளர்க்கும் செயல்கள் கர்மா என்று அழைக்கப்படுகின்றன. அவர் கேட்டார் இல்லையா, கர்மானா என்ன? இந்த ஜட உடலை வந்து காப்பாற்றிக் கொள்வதற்காக நம்ம செய்யும் செயல்கள் வந்து கர்மா அப்படின்றத வந்து நம்ம பார்க்கிறோம். சோ பகவான் வந்து இந்த பிக்சர்ல பாத்தீங்கன்னா, நம்ம இப்பிறவில இந்த பிறவில வந்து நம்மள தயார்படுத்தணும். அடுத்த இதுக்கு வந்து நம்ம எப்படி வாழணும், ஐ மீன் எந்த நிலைமைக்கு போகணுன்றதை இந்த பிறவில வந்து நம்மளை நாமே தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். எவன் ஒருவன் சுத்த பக்தனாக கிருஷ்ணரோட பக்தி பண்ணிட்டு இருக்காங்களோ அவங்க வந்து கிருஷ்ணரோட கோலோக விருந்தாவனத்துல வந்து அவங்க பகவானை அடைவாங்க அப்படின்றத வந்து நம்ம பார்க்கலாம். எவன் ஒருவன் புண்ணிய செயல்களை செய்கின்றானோ அவன் வந்து மிகுந்த தேவலோகத்துக்கு போற மாதிரி நம்ம பாக்குறோம். ஆனா எவன் ஒருவன் விகர்மா செய்யக்கூடாதவற்றை செய்கின்றானோ அவங்க வந்து பாத்தீங்கன்னா இரக்கம் தருவாயில எப்பவும் சாப்பாடு அந்த ஞாபகத்திலே இல்ல கெட்ட எண்ணங்கள் இருக்குன்னா அடுத்த பிறவி அவங்களுக்கு அதே மாதிரிதான் வரும். கண்டதையும் சாப்பிடுறதுனால எங்க பாருங்க அடுத்த பிறவில அவர் வந்து பன்றியாக பிறப்பெடுப்பார்ன்றதை பாக்குறோம். எவன் ஒருவன் மிகவும் காமத்திலேயே இருக்கிறதுனால அவங்க அடுத்த பிறவில ஒரு நாயா வர மாதிரி இங்க பாக்குறோம். சோ நம்மளுடைய இந்த ஜென்மத்திலேயே நம்ம வந்து நம்மளை தயார்படுத்தி கொள்ளணும் அப்படின்றத வந்து இந்த பிக்சர் மூலமா நம்ம பார்க்கலாம். 4th ஸ்லோகம் மாதாஜி. हरे कृष्ण माताजी। प्रभु जी हैंड रेस பண்ணிருக்காங்க माताजी। ஜானகிராம் பிரபு படிங்க பிரபுஜி. हरे कृष्ण माताजी। हरे कृष्ण। अधिभूतम सर्वभाव साधि दैवम अधियज्ञो अहम एवत्र देहो यह सदा। हरे कृष्ण। हरे कृष्ण प्रभुजी। सो உடல் பெற்ற ஆத்மாக்களில் சிறந்தவனே, எப்போதும் மாறிக்கொண்டுள்ள பௌதிக இயற்கை அதிபூத எனப்படுகின்றது. சூரியன் சந்திரன் போன்ற அனைத்து தேவர்களும் அடங்கிய பகவானின் விஸ்வரூபம் அதி தெய்வ எனப்படும். மேலும் உடல் பெற்ற அனைத்து ஜீவன்களின் இதயத்திலும் பரமாத்மாவாக வீற்றிருக்கின்ற பரமபுருஷனாகிய நான் அதி யக்ஞ. 3 கேள்விகளுக்கு இங்கே ஆன்சர் பண்ணிட்டார் அவர். அதிபூத அப்படின்னா நம்மளுடைய இந்த பௌதீக இயற்கை. இந்த பௌதிக இயற்கை டைனமிக் இன் நேச்சர், மாறிக்கொண்டே இருக்கும். சூரியன் சந்திரன் அனைத்து தேவர்களும் அடங்கிய பகவானின் விஸ்வரூபம் விராட் ரூபம் சொல்றேன் இல்லையா, அது வந்து அதிதைவ. இந்த பிரபஞ்சம் அதிதைவ எனப்படுகின்றது. மேலும் உடல் பெற்ற அனைத்து ஜீவன்களின் இதயத்திலும் பரமாத்மாவாக வீற்றிருக்கின்ற பரமபுருஷனாகிய பகவான் அதி யக்ஞ. சிரோதகசாயி விஷ்ணு வந்து அதி யக்ஞ என்று அழைக்கப்படுகின்றேன் அப்படின்றத பகவான் சொல்றார். 5th ஸ்லோகா பிரபுஜி. हरे कृष्ण प्रभु जी। 5th श्लोका। हरे कृष्णा प्रभु जी 5th श्लोका கேக்குதுங்களா? நான் படிச்சிட்டேன் மாதாஜி. படிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அந்த காலே ச மாமேவ ஸ்மரன் முக்த்வா கலேவரம் யா பிரயாதி சமத்பாவம்
यादि नास्त यत्र संशयः। हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ண மாதாஜி. மேலும் தனது வாழ்வின் இறுதி காலத்தில் யாராவது என்னை மட்டும் எண்ணிக்கொண்டு உடலை விட்டால் உடனடியாக அவன் என்னுடைய இயற்கையை அடைகின்றான். இதில் சிறிதும் சந்தேகம் இல்லை. திருப்பி திருப்பி கிருஷ்ணர் வந்து அததான் சொல்லிட்டு இருக்காரு. கிருஷ்ணர் வந்து நமக்கு எப்படி அந்த நன்றி உணவு இருக்கு அப்படின்னாக்கா, நம்ம வந்து பார்ட் அண்ட் பார்சல் ஆஃப் லார்ட் கிருஷ்ணா இல்லையா, அவர்கிட்ட இருந்து வந்ததுனால நமக்கு அந்த உணர்வு இருக்கு. சோ நமக்கே இவ்வளவு இது இருக்கும்போது பகவானுக்கு வந்து நம்ம மேல அந்த நன்றி உணவு இருக்காதா என்ன? எப்பவுமே நம்ம வந்து பகவானே நினைச்சிட்டு இருக்கும்போது நம்மளே மறந்துட்டாலும் நம்மள நினைவு கூறுவதற்காக பகவான் வருவார் அப்படின்றத வந்து நம்ம பாக்குறோம். வராக புராணத்துல வந்து சொல்லப்பட்டிருக்கு. எப்ப வந்து நான் எனக்கு சுயநினைவு இல்லாம போயிட்டேன் இறக்கும் தருவாயில அப்படின்னா, ஒரே ஒரு தடவையாச்சும் நம்ம வராக பெருமான் கிட்ட வந்து சரணாகதி அடைந்துட்டோம் அப்படின்னா, நம்ம மறந்துட்டாலும் வந்து கிருஷ்ணர் வந்து நம்மள வந்து மோட்சத்துக்கு கொண்டு போவார் அப்படின்ற மாதிரி, அவர் நம்மள மறக்க மாட்டார் அப்படின்னு. சோ அவர் வந்து கிருஷ்ணருக்கு கண்டிப்பா இப்ப நம்ம என்ன வேலை செய்யறோமோ அதோட தாட் தான் நமக்கு இறக்கும் தருவாயில இருக்கும். நம்ம ஜடபரதரை பார்த்தோம். அவர் வந்து ஒரு ஞானி. அவர் எப்படிப்பட்ட ஞானி அப்படின்னா, மனதிலேயே வந்து இருக்கிற அந்த சிரோதகசாயி விஷ்ணு பரமாத்மாவை நினைச்சு அவர் வந்து தியானம் பண்ணி தன்னுணர்வை பெறுவதற்காக ஒரு அரசாங்கம் எல்லாம் ஆண்டு முடிந்து கடைசி காலத்துல வந்து ஒரு காட்டுல இருந்து தவம் பண்ணி அந்த ஞானத்தை பெறுவதற்காக அவர் வந்து ஒரு இடத்துல அமர்ந்தார் இல்லையா. அவர் வந்து கையில மலர்களை எடுத்துட்டு தன்னுக்குள்ளாரியே இருக்கிற பகவானை வந்து பிரார்த்தனை பண்ணிட்டே வந்து அந்த தியானத்திலே அப்படியே மூழ்கிடுவாராம். அப்ப சாயந்தரம் வரைக்கும் ஆயிடுமா. சாயங்காலம் அந்த கையில பார்த்தா அந்த மலர்கள் வந்து கீழே விழுந்திருக்குமா. அவ்வளவு ஒரு உயர்வு பெற்ற ஒரு ஞானி ஒரு மானோட இதை பார்த்த உடனே அந்த மான் மேல அந்த சின்ன ஆசையால என்ன ஆயிடுச்சு, அந்த பிறப்பு முழுதும் அவர் வந்து பகவானை பத்தி நினைக்காம போயிட்டார் இல்லையா. கடைசியில அவர் வந்து மானோட ரூபம் எடுக்க வேண்டியதா போச்சு. அதுதான் வந்து ஞானிகளோட நிலைமையாக நம்ம பாக்குறோம். அததான் நம்ம பாஸ்ட் இதுல வந்து பகவான் எக்ஸ்பிளைன் பண்ணாரு. அப்படி நான் ஞானியாக இருக்க ட்ரை பண்ணும்போது நான் அதுல வெற்றி பெறவில்லை என்றால் என்ன செய்யறது போது அப்ப அவர் சொன்னாரு, ஒன்னும் நல்ல ஆன்மீகத்துல உயர்வு பெற்றிருந்தோம்னா ஆன்மீக குடும்பத்துல பிறப்போம், இல்லைன்னா ஒரு செல்வந்தர்கள் குடும்பத்துல பிறப்போம் அப்படின்றத பார்த்தோம். ஆனா பக்தன் வந்து அப்படி இல்லை. ஞானிகள் வந்து இவ்வளோ புலன்களை கட்டுப்படுத்தி தனக்குள்ளேயே இருந்து சுவாச பயிற்சி பண்ணி அஷ்டாங்க யோகம் எல்லாம் பண்ணி அப்படி பண்ணி அவங்களே வந்து இந்த மாதிரி அதுல இருந்து பிறழ்றாங்க. ஆனா பக்தன் வந்து அப்படி இல்ல. நம்மளோட கடமைகளை எல்லாம் செஞ்சுக்கிட்டே வந்து கிருஷ்ணரை நினைப்போம். அவர் என்ன பண்ணாரு, எல்லாத்தையும் விட்டுட்டு அவரை தனக்குள்ள இருக்க அந்த பரமாத்மாவை வந்து தியானம் பண்ணாரு. ஆனா நம்மளோட டியூட்டிஸ் எல்லாம் பண்ணிட்டு கோபிஸ் எல்லாருமே எப்படின்னா அவங்களோட நித்திய கடமைகளை செஞ்சுட்டே வந்து பகவானை நினைச்சுட்டே இருப்பாங்களாம். சோ அப்படி இருக்கும்போது பகவான் வந்து எப்படி வந்து நம்மள மறந்துடுவார். சோ மரண காலத்துல நம்மளே மறந்தாலும் பகவான் வந்து மறக்கிறது இல்லை அப்படின்றது. இங்க பாத்தீங்கன்னா பீஷ்மரோட அந்த கடைசி டைம், அந்த கடைசி இது ஒரு தடவை என்னாச்சா, யுதிஷ்டர் வந்து ஓகே எல்லாம் வெற்றி பெற்றாச்சு. அப்ப வந்து கிருஷ்ணர் கிட்ட போய் கேட்கணும் எப்படி வந்து இந்த அரசாங்கத்தை வந்து அமைக்கிறதுன்னு. அவருக்கு கவலையாக இருந்தாலும் கூட பகவான் கிருஷ்ணரை பார்க்க போறார். ஆனா கிருஷ்ணர் என்ன பண்றாரு, அவரோட காவலாளி சொல்லுவாரு, இல்ல பகவான் வந்து தியானம் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு. அப்ப வந்து யுதிஷ்டருக்கு வந்து டவுட் ஆயிடும், என்ன எல்லாருமே வந்து பகவானை நோக்கிதான் வந்து தியானம் பண்ணுவார், இவர் யாரை நினைச்சு தியானம் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னுட்டு. அப்ப கேட்பாரு, யாரை நினைச்சு தியானம் பண்ணிட்டு இருக்காருன்னு காவலர்கள் கிட்ட. அப்ப காவலன் சொல்லுவாரு, அதை நீங்க அவர்கிட்டயே கேட்டுக்கங்க. அப்ப உள்ள போறாரு. போன உடனே கிருஷ்ணன் சொல்றாரு, வாப்பா உட்காருன்ட்டு. அப்ப வந்து யுதிஷ்டர் வந்து கேக்குறாரு, ஏன்பா எல்லாருமே வந்து உங்களை நினைச்சுதான் தியானம் பண்றாங்க, நீங்க வந்து யாரை நினைச்சு தியானம் பண்றீங்க அப்படின்னு. அப்ப அவருக்கு திருப்பி இந்த பகவத்கீதையோட எல்லாம் சொல்ல டயர்டா இருந்ததுனால அவர் என்ன பண்றாரு, வா நான் உனக்கே சொல்றேன், இப்ப பீஷ்மரோட கடைசி டைம் நம்ம அங்க போலான்ட்டு பீஷ்மர் அம்பு படுக்கல படுத்திருக்காரு, அங்க கூட்டிட்டு வர்றாரு. அங்க பாத்தீங்கன்னா பீஷ்மர் என்ன பண்றாரா, கிருஷ்ணரை வந்து பீஷ்மர் வந்து கிருஷ்ணரோட சிறந்த பக்தன். அதனால அவரோட அந்த சக்கரத்தை எடுத்துட்டு பீஷ்மரை அடிக்க போற மாதிரியான ஒரு இது நம்ம பார்த்தோம் இல்லையா. அந்த ரூபத்தை வந்து பார்க்கணும்னு அவருக்கு ஆசை. அதனால அவரை எப்படி கோவப்படுத்தினா அவர் அந்த ரூபத்துல வருவார். அவர் வந்து வாக்கு கொடுத்திருக்காரு, நான் வந்து நிராயுதபாணியாக தான் இருப்பேன், ஆயுதம் ஏந்த மாட்டேன் அப்படின்னு சொல்லி. இருந்தாலுமே வந்து அவரோட அந்த ரூபத்தை பார்க்கணும், கையில சக்கரத்தோட அவர் இருக்கிற அந்த ரூபத்தை பார்க்கணுன்றதுக்காகவே அவரை வந்து கோபப்படுத்துறதுக்காக என்ன பண்றாரு, அவரை கஷ்டப்படுத்தினா ஒன்னும் ஆக போறது இல்லை, அவனோட பக்தனை கஷ்டப்படுத்தினா அவருக்கு வந்து கோபம் வரும்ன்றதுனால அர்ஜுனனை வந்து வீழ்த்திடுவாரு. அவரோட வில்லெல்லாம் போயிடுச்சு, அந்த தேர் கீழே போயிடும், அவர் வந்து அம்பால் என்ன பண்ணுவாரு, மூர்ச்சை ஆக்கிடுவாரு. அதனால வந்து கிருஷ்ணருக்கு கோபம் வந்து என்ன பண்ணுவாரு, அப்பதான் பாத்தீங்கன்னா பீஷ்மர் வந்து அவர்கிட்ட சரணாகதி பண்ற மாதிரியான, போதும்
இந்த ரூபம் போதும், நான் இப்படியே போய் சேர்ந்துடுறேன்னு சொல்லிட்டு பீஷ்மர் வந்து சொன்னதா நம்ம பாக்குறோம். சோ இங்க என்ன ஆகுதுன்னா அவரோட கடைசி இது. அப்போ வந்து யுதிஷ்டர்கள் எல்லாம் யுதிஷ்டரை வந்து கூப்பிட்டுட்டு வராரு பகவான் இங்க கிருஷ்ணர். அப்ப வந்து பீஷ்மர் சொல்வாராம் கிருஷ்ணர் கிட்ட, கொஞ்சம் இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு. யாருகிட்ட? கிருஷ்ணர் கிட்ட, சாக்ஷாத் பகவான் கிருஷ்ணர் கிட்ட அமைதியா இருப்பாராம் கிருஷ்ணர் அவர் சொல்ற வரைக்கும். அப்போ பீஷ்மர் வந்து எல்லா தர்மங்களையும் வந்து யுதிஷ்டருக்கு வந்து எல்லா தர்மங்களையும் சொல்லுவாராம். எல்லாத்தையும் சொல்லி முடிச்சதுக்கு அப்புறம் பகவான் வந்து பொறுமையா, கிருஷ்ணர் வந்து பொறுமையா வெயிட் பண்ணிட்டு இருப்பாரு. அப்ப நம்ம வந்து பகவான் கிட்ட சரணடையணும்னு நம்ம பாக்குறோம். ஆனா கிருஷ்ணர் வந்து பக்தன் கிட்ட எப்படி சரணடையலாம் அப்படின்னு பாப்பாராம். ஏன்னா அவ்வளவு தூய பக்தியில இருக்கிறவங்க கிட்ட எனக்கு ரொம்ப பிரியமானவன் அப்படின்றத வந்து நம்ம ஏற்கனவே பார்த்தோம். சோ அவர் என்ன பண்ணுவாரா, பீஷ்மர் சொன்னாருன்றதுக்காக பொறுமையா வெயிட் பண்ணி பாப்பாராம். எல்லாத்தையும் சொல்லி முடிச்சதுக்கு அப்புறம் பீஷ்மர் வந்து தனக்குள்ள இருக்கிற பரமாத்மா கிருஷ்ணரை யோசிச்சு அவர்கிட்ட வந்து ஐக்கியமானது, மோட்சமானதா வந்து நம்ம இங்க பாக்குறோம். சோ இங்க கிருஷ்ணர் என்ன சொல்றாரு அப்படின்னாக்கா, தனது வாழ்வின் இறுதி காலத்தில் யாராவது என்னை மட்டும் எண்ணிக்கொண்டு உடலை விட்டால், அப்படி எப்படி அவரை மட்டும் எண்ணிக்கொண்டு உடலை விட முடியும்? நம்ம ஏன் இப்படி சாண்டிங் பண்ணணும் நம்ம சொல்றோம்? நம்மளோட ஆன்மீக குரு ஏன் வந்து 16 ரவுண்ட்ஸ் சாண்டிங் பண்ணணும்னு சொல்றாரு? அதுவும் ரொம்ப ஸ்ரத்தையோட கவனத்தோட பண்ணணும்னு ஏன் சொல்றாரு அப்படின்னா, இறக்கும் தருவாயில நமக்கு அந்த வாசனைன்னு சொல்லுவோம் இல்லையா, நம்ம த்ரூ அவுட் த லைஃப் நம்ம என்ன பண்ணமோ அதுதான் வந்து நம்மளோட கடைசி காலத்திலயும் வந்து இருக்கும். இப்ப இந்த லைஃப் வந்து நம்மள அடுத்த பிறவிக்கு வந்து நம்மள ப்ரிப்பேர் பண்றது. அப்ப இந்த வாழ்க்கை பூரா நான் வேஸ்ட் பண்ணிட்டேன், நான் எதையுமே வந்து பகவானை பத்தி நான் இதுலயே இல்ல, ஜட பற்றோட நான் மற்ற எல்லாத்தையுமே பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னா, இறக்கும் தருவாயில அவரோட ஞாபகம் எனக்கு வரப்போறதே இல்லை. நான் என்னென்னலாம் பண்ணணும் லைஃப் பூரா அதுதான் ஞாபகம் வரும். அதுல ஏதாவது ஒண்ணு ரொம்ப பிடிச்சதுதான் நான் வந்து அதுல வந்து லயிச்சுட்டு என்னோட உயிர் அப்படியே போயிடும். அடுத்த பிறவில நான் அதாவே வந்துருவேன். ஆனா நான் இப்ப 24 மணி நேரமும் என்ன பகவானை பத்தின தாட்ஸே இருக்கு அப்படின்னா, நான் வந்து நம்ம வந்து பகவானுக்கு சேவை பண்ணோம், அவரோட நாம சங்கீர்த்தனம் பண்ணோம், நவவித பக்தின்னு பாக்குறோம், அந்த எல்லாமே நம்ம பண்ணோம்னா அதுல ஜட இயற்கையோட அட்டாச்மெண்ட் எங்கேயுமே வராது. அது வந்து ஒரு கலங்கமற்ற ஒரு பக்தி. அப்போ வந்து கண்டிப்பா நான் அவரோட தாட்லயே தான் இருப்பேன். உயிர் போகும்போது நமக்கு வந்து அவரோட தாட்லயே தான் இருக்கும் இல்லையா? சோ அததான் வந்து பகவான் இங்க சொல்றார். அதுக்காக தான் நம்ம இப்பவே பிராக்டிஸ் பண்றோம். அப்ப நம்ம இப்பவே வந்து பகவானோட நேம சொல்லி நம்ம வந்து பிராக்டிஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம்னா இறக்கும் போதும் நமக்கு வந்து அவரோட பெயர் தான் வரும் அப்படின்றத வந்து நம்ம இங்க பார்க்கலாம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. இது வந்து ஸ்ரீமத் பாகவதத்துல இருந்து ஒரு யக்ஷ பிரக்ஷணம், யக்ஷனோட கேள்வி கொண்டான பதில் அப்படின்னு பாக்குறோம். அஹானி பூதானி கச்சந்தீக யமாலாயம் சேஷா தாவரம் இச்சந்தி கிம் ஆச்சரியம் அதபிரம். ஒவ்வொரு கணத்திலும் இதுல வந்து என்ன ஆகும்னாக்கா, பஞ்சபாண்டவர்கள் வந்து வனவாசத்துல இருக்கும்போது அந்த 4 தண்ணி தாகம் எடுக்கும். அப்ப வந்து ஒவ்வொருத்தரா போய் அந்த தண்ணி எடுக்கிறதுக்காக போவாங்க. அப்ப அங்க வந்து ஒரு யக்ஷன் வந்து இருக்கு, பூதம் மாதிரி. சோ அது என்ன பண்ண, ஒரு கேள்வி கேட்கும். அவங்க வந்து கரெக்டான ஆன்சர் சொல்ல மாட்டாங்க. நீ கரெக்டா ஆன்சர் சொல்லிட்டேன்னா உன்னை நான் விட்டுடுறேன், அப்படி இல்லைன்னா நீ இங்கேயே உயிர் போயிடும்னு சொல்லிட்டு யக்ஷன் வந்து சொல்லியிருப்பாங்க. 4 பேருமே கரெக்டா ஆன்சர் சொல்ல மாட்டாங்க. கடைசியா வந்து பாத்தீங்கன்னா தர்மர் வந்து என்ன பண்ணுவாரு, யுதிஷ்டர் என்ன போன 4 பேரையுமே காணமேன்னு சொல்லிட்டு அவரை வந்து அவங்கள தேடிட்டு அந்த குளக்கரைக்கு வராரு. வரும்போது பாத்தீங்கன்னா அங்க எல்லாரும் இப்படி மூர்ச்சையே இல்லாம விழுந்து இருக்காங்க. அப்ப பாத்துட்டு அவர் கேட்பாரு என்ன ஆச்சுன்னு போகும்போது அங்க திருப்பி அந்த யக்ஷன் வந்து கேள்வி கேட்கும். நான் வந்து ஒரு கேள்வி கேட்கிறேன், நீங்க வந்து பதில் சொல்லு, நீ கரெக்டா பதில் சொல்லிட்டேன்னா இவங்க எல்லாரும் உயிர் பெற்றுவார்கள், இல்லைனாக்கா உனக்கும் அதே கதிதான் சொல்லுவார். சரி கேளுங்க அப்படின்னு கேட்கும்போது அப்ப அவர் கேட்கிறாரு, எது வந்து மிகவும் ஆச்சரியமானது அப்படின்னு சொல்லி கேட்பாரு. அப்ப அதுக்கு வந்து தர்மர் வந்து ஆன்சர் பண்ணுவாரு, ஒவ்வொரு கணத்திலும் 100,000 உயிரினங்கள் மரணத்தை சந்திக்கின்றன. ஆனால் இது ஒரு முட்டாள்தனமான வாழ்க்கையாக இருப்பினும் தன்னை மரணமற்றது என்றும் நினைத்து மரணத்திற்கு தயாராக இல்லை. இது இந்த உலகில் மிக அற்புதமான விஷயம். எத்தனையோ பேரை நம்ம பாக்குறோம், பிறப்புன்றதே வந்து இறப்பை நோக்கிதான் ஓடிக்கிட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது மரணம் வந்து கண்டிப்பா நமக்கு வரப்போகுதுன்னு தெரியும். ஆனா அது தெரிந்துமே வந்து அதற்காக நம்மள வந்து தயார் பண்ணாம நம்ம வந்து அப்படி ஒண்ணு இல்லவே இல்லைன்ற ஒரு நோக்கத்தோட வந்து நம்ம நடந்துக்கிறோம் இல்லையா, அதுதான் வந்து மிகவும் ஆச்சரியமான விஷயம் அப்படின்னு சொல்லுவாரு. ஆனா இந்த ஷார்ட் பீரியட் ஆஃப் டைம்ல நமக்குள்ள எத்தனை காம கோப குரோதம் இதெல்லாம் வந்து எப்படியெல்லாம் இருக்கு, நம்ம
நம்ம அடுத்தவங்களை எப்படி வீழ்த்திட்டு மேல போலாம் அப்படிலாம் பாக்குறோம் இல்லையா? சோ அததான் வந்து அவர் சொல்றாரு. இதுதான் எனக்கு வந்து ஆச்சரியமா இருக்கு. நம்ம ஒரு ஒரு கணமும் வந்து மரணத்தை நோக்கிதான் படி எடுத்து வைக்கிறோம். ஆனா அதுக்கான அத என்னவோ நம்ம எல்லாமே இங்கே இருந்து சாதிக்கிற மாதிரி நம்ம நினைச்சிட்டு இருக்கோம் இல்லையா? அதை பாக்குறது ரொம்ப அதிசயமாக இருக்கின்றது அப்படின்றத சொல்றாரு. 6th பிரபுஜி. हरे कृष्ण माता जी। यम यम वापि स्मरन् पावं दैचर्यन्ते कलेवरं तं तं एवैति कौन्तेय सदा तद्भाव भावितः। हरे कृष्ण माता जी। ஒருவன் தனது உடலை விடும்போது எந்த நிலையை எண்ணுகின்றானோ ஐயமின்றி அந்நிலையை அவன் அடைகின்றான். அது நம்ம எப்படி பாக்குறோம்னாக்கா நம்ம சாஸ்திரத்தை தான் பார்த்தோம் இல்லையா? நம்ம ஜடபரதரோட வாழ்க்கை. ஒரு அரசன் எல்லா ஆண்டு அனுபவித்து முடிச்சாச்சு. அவர் வந்து ஓகே பகவானை நோக்கி தியானம் பண்ணணும், அவரை கிட்ட சரணடையணும்னு சொல்லிட்டு வர்றார். அந்த மானை பார்த்ததுனால கடைசி அதே ஞாபகத்துல இருந்ததுனால என்னாச்சு, அவரோட மானோட ரூபம் எடுத்தார் அப்படின்றத வந்து நம்ம இங்க பார்க்கணும். அதுதான் கிளியரா வந்து பகவான் சொல்றாரு. அப்ப நம்ம வந்து பிறழாம பகவானோட இதுல இருக்கணும்னா நம்ம வந்து அந்த நவவீத பக்தி பண்ணணும். எப்போதும் வந்து பகவானோட ஞாபகத்தோட இருக்கணும். எப்படி வந்து ஒரு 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 தாய்க்கு வந்து குழந்தை மேலதான் வந்து எப்பவுமே அன்பு இருக்கும் அதே மாதிரி நம்ம வந்து அதுதான் அவங்களோட பண்பு இல்லையா? அதுதான் வந்து அவங்களோட குவாலிட்டி. தாய்மைன்னா அதுதான். ஆனா அதே மாதிரிதான் நம்மளும் வந்து பகவான் கிட்ட இருந்து வந்திருக்கோம். சோ நம்ம வந்து அவரோட குழந்தைகள். அது ஒரு திரை மாதிரி மறைஞ்சிருக்கு. அது ஒன்ஸ் புரிய ஆரம்பிச்சிச்சு அப்படின்னாக்கா நம்மளும் அதே தன்மையில இருக்கும்போது வேற இதே இல்லாம நம்ம பகவான் கிட்டதான் சரணடைவோம். நம்ம மறந்தாலும் அவர் நம்மள வந்து கைவிட போவதில்லை அப்படின்றத பாக்குறோம். பரத மகாராஜரோட கதை வந்து நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம். அவர் வந்து சரின்னு அந்த குட்டி மான கொண்டு வந்து வளர்க்கிறார். ஆனா அவரோட இந்த மான் வளர்க்கறதுலயே என்ன பண்றார், பகவானோட இது வந்து கொஞ்சம் கொஞ்சமா அவரோட பக்தி குறைஞ்சு போயிடுது. கடைசி நேரத்துல வந்து அந்த மானையோட ஞாபகத்திலே இருக்கிறதுனால அவர் அடுத்த பிறவியில் எடுக்கிறார். அங்கதான் பாத்தீங்கன்னா அங்கிராச முனிவர் அப்படின்றவர் வந்து என்ன பண்றாரு அப்படின்னாக்கா மன்னர் ரகுகணர் அப்படின்றவர் வந்து ஆத்ம ஞானத்தை தெரிஞ்சுக்கிறதுக்காக வந்து அவர் போயிட்டு இருக்கார். இப்ப மான் பிறவி எடுத்ததுக்கு அப்புறம் அவருக்கு புரியுது போன ஜென்மத்தோட பலன் என்ன அப்படின்றது தெரிஞ்சிருச்சு. அதனால அந்த ஆசிரமத்தை சுத்தி சுத்தி அந்த மான் வருது. திருப்பி வந்து இல்ல நான் வந்து பகவான் கிட்டதான் போனோம் அப்படின்னு ரொம்ப ஸ்திரமா இருக்கு. அடுத்த பிறவில வந்து அவர் என்ன பண்றாரு அப்படின்னாக்கா அங்கிரசா முனிவர் அப்படின்ற ஒரு பிராமண குலத்துல வந்து பிறக்கின்றார். நம்ம பாக்குறோம் அதிகமான ஆன்மீக பக்தி செய்யும் போது நம்ம ஒரு ஆன்மீக குலத்தில் பிறக்கிறோம் அப்படின்ட்டு. அவங்க வந்து ரொம்ப பகவானோட கைங்கரியத்துல இருக்கிறதுனால அவர் என்ன பண்றாரு அந்த குடும்பத்துல பிறந்து, ஆனா என்ன பண்றாரு கிட்டத்தட்ட வந்து ஒரு முட்டாள்கள் செய்வது போல அவருக்கு பயமா இருக்கு. திருப்பி இந்த ஜடப்பற்றோடு நம்ம என் கூட வரக்கூடாது, நான் பகவான் கிட்ட போகணுன்றதுக்காக என்ன பண்றாரு எல்லாத்தையுமே வந்து உல்டா புல்டாவா பண்ணுவார். எல்லாமே வந்து தலைகீழா பண்ணுவார். அப்ப யாரும் வந்து அவரை வந்து பிடிக்காது. அப்பா அம்மா இருக்கிற வரைக்கும் அவங்கள பாத்துக்கிட்டாங்க. அவங்க இறந்ததுக்கு அப்புறம் அவரோட சகோதரர்கள் அவங்களை வந்து கைவிட்டாச்சு. அப்ப அவர் பாட்னு இப்படி தெரிஞ்சுட்டு இருக்காரு ஜடபரதர் அப்படின்ட்டு. அப்ப வந்து என்னாச்சு, மன்னர் ரகுகணர் வந்து அந்த வழியா போறாரு. அவர் ஏன் அப்படி போறாருன்னா ஆத்ம ஞானத்தை தெரிஞ்சுக்கிறதுக்காக. நம்ம பார்த்திருக்கோம் பகவத்கீதை வந்து அரச வம்சத்துல சொல்லப்பட்டிருக்குது. ஏன்னா அவங்கதான் வந்து மக்களை காப்பாற்றணும். சோ அது வழியாக அவங்க வந்து ஃபாலோ பண்ணணும். சோ இவங்க வந்து சாதுக்கள், உயர்ந்த சாதுக்கள், ஞானிகள் கிட்ட இருந்து யோகிகள் கிட்ட இருந்து ஞானத்தை வாங்கிட்டு அது போல அவங்க வந்து ராஜ்யம் பண்ணுவாங்க. சோ இங்க வந்து அந்த ரகுகணர் வந்து என்ன பண்றாரு அப்படின்னாக்கா ஆத்ம ஞானத்தை தெரிஞ்சுக்கிறதுக்காக அவர் வந்து அந்த பல்லக்குல போயிட்டு இருக்கார். ஒரு ஆள் குறையுதுன்னு சொல்லிட்டு ஜடபரதரை கூப்பிடுறாங்க. ஆனா ஜடபரதர் என்ன பண்றாருனாக்கா குதிச்சு போறாரு. அப்ப வந்து அவர் கோவப்பட்டு கேட்கிறார், ஏன்பா உனக்கு என்ன இவ்வளவு வயசாயிடுச்சா, ஏன் இப்படி வந்து குதிச்சு போற அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவர் சொல்றாரு, இல்ல எனக்கு வந்து இங்க வந்து எறும்புகள் இருக்கு, நான் என்ன நினைச்சு நீ சொல்றல, நான் இல்லை, நான் ஒரு ஆத்மா. நீ வந்து உட்கார்ந்துட்டு இருக்க நினைக்கிற இல்லையா ராஜான்ட்டு, நீ ராஜா இல்ல, நீ ஒரு ஆத்மான்ற மாதிரி அவர் ஆத்ம ஞானத்தை வந்து அவருக்கு சொல்றாரு. இதுதான் வந்து ஜடபரதரோட கதை. ஹரே கிருஷ்ண மாதாஜி. 7th ஸ்லோகா. हरे कृष्ण माता जी। तस्मात् सर्वेषु कालेषु मामनुस्मरयुत्य च मय्यर्पिता मनो बुद्धिर्मामेवैष्यस्य संशयः। हरे कृष्ण माता जी। எனவே அர்ஜுனா, என்னை இந்த உருவில் எப்போதும் எண்ணிக்கொண்டு அதே சமயம் உனக்கு விதிக்கப்பட்ட கடமையான போரிடுதலையும் செய்வாயாக. நடுவுல அவர் என்ன பண்ணணும்ன்றத வந்து சொல்லிட்டே இருக்காரு பாருங்க. சோ நம்மளும் வந்து உடனே ஓகே அவர் பகவான் சொல்லிட்டாரு, அதனால நான் என்னோட கடமை எல்லாம் விட்டுட்டு நான் அவரை நினைச்சு போறேன். கண்டிப்பா அது வந்து கலியுகத்துல வந்து சாத்தியம் இல்லை. அது மிகப்பெரிய பாவம். நம்ம வந்து எந்த நிலையில இருக்குமோ, மேபி நம்ம வந்து ஒரு குடும்ப தலைவனாவோ இல்ல தலைவியாவோ ஒரு அப்பாவாவோ இல்ல ஒரு
அம்மாக்கு ஒரு குழந்தையாவோ என்ன எது நிலைமையில இருக்கமோ அந்த நிலைமையில நம்மளோட கடமையை செய்து கொண்டே பகவானை நினைத்து கொண்டு அந்த கடமையை செய்யணும். அதுதான் சொல்றாரு. உன்னோட கடமையை விட்டுட்டு நீ பின்னாடி வர, அது வந்து எஸ்கேபிஸ்ட், அது பகவானுக்கு பிடிக்கல. இப்ப எதுக்காக இவ்வளவு தூரம் வந்து அர்ஜுனன் கிட்ட பேசிட்டு இருக்காரு? இவங்க எல்லாம் என்னோட சொந்தக்காரங்க, நான் சண்டை போட மாட்டேன்னு அவர் சொல்லிட்டு எஸ்கேப் ஆக பாக்குறாரு. அதை பிடிச்சு வச்சு அவர் வந்து உண்மையான ஞானத்தை வந்து சொல்லிட்டு இருக்காரு. சோ நமக்கு விதிக்கப்பட்ட இந்த ஜென்மத்தில் இந்த பிறவியில் எனக்கு விதிக்கப்பட்ட கடமையை பகவானோட உணர்வோட நான் செய்யணும். அதுதான் வந்து மெயின் இது. சோ அப்படி எல்லாத்தையும் விட்டுட்டு போன ஞானிகள் கூட ஒரு ஸ்திரமா இருக்க முடியல. அதை வந்து நம்ம ஜடபரதரோட இதுல வந்து எக்ஸாம்பிள் வந்து நம்ம பார்த்தோம். உன்னுடைய செயல்களை எனக்கு அர்ப்பணித்து உன்னுடைய மனதையும் புத்தியையும் என்னில் நிலைநிறுத்துவதன் மூலம் நீ என்னையே அடைவாய் என்பதில் ஐயம் இல்லை. சோ நம்மளோட மனம், செயல், புத்தி 3 இதையும் வந்து நம்ம என்ன பண்ணணும், பகவானுக்காகவே அர்ப்பணிக்கணும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 8th ஸ்லோகம் வந்து. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, வாசிக்கிட்டுங்களா? படிங்க பிரபுஜி, படிங்க. அபியாச யோகா யுக்தேன சேதசா நானிய காமினா பரமம் புருஷம் திவ்யம் யாதி பார்த்துனு சிந்தேயன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பரமபுருஷ பகவானாக என்னை தியானித்து எப்போதும் தனது மனதை நினைப்பதில் ஈடுபடுத்தி இவ்வழியிலிருந்து சற்றும் பிறழாது பயிற்சி செய்பவன் பார்த்தனே நிச்சயமாக என்னை அடைகின்றான். யாரு பகவானோட தூயதுல அவர் ஏற்கனவே சொல்லிட்டாரு, கோடான கோடி மக்கள்ல யாரோ ஒரு சிலர் மட்டும்தான் வந்து பகவானை பத்தி தெரிஞ்சுக்கணும்னு நினைப்பாங்க. அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து கொஞ்சம் பேர் தான் வந்து முயற்சியே பண்ணுவாங்க. அப்படி முயற்சி பண்றவங்களுக்கு கொஞ்சம் பக்தி அப்பதான் வரும். அதுல வந்து ஒரு சிலருக்கு மட்டும்தான் வந்து பகவானை பத்தி புரிஞ்சுக்கவே முடியும். அப்படி புரிஞ்சுக்கிட்ட வந்து என்கிட்ட பக்தி பண்ணி என்கிட்ட ஐக்கியமாகின்றான், அவன் எனக்கும் பிரியமானவன்றத பகவான் சொல்றாரு. அப்படி தேர்ந்தெடுக்கப்பட்ட அவங்க வழியில இருந்து சற்றும் பிறழாது பயிற்சி செய்பவன் பார்த்தனே. பயிற்சின்னு சொல்லிட்டாரு. அதுக்குதான் நம்ம இப்ப பிராக்டிஸ் பண்றோம். பகவானை பத்தி கேட்கறது, அந்த புக்ஸ் படிக்கிறது, நமக்கு தெரிஞ்சதை மத்தவங்களுக்கு சொல்றது, ஹரே கிருஷ்ண மகாமந்திரம் தினமும் சாண்டிங் பண்றது, இதெல்லாம் வந்து பிராக்டிஸ். ஒரு சாதாரண டிரைவிங்கோ இல்ல ஒரு நீச்சலுக்கோ இல்ல எது நம்ம எடுக்கிறதா இருந்தாலும் அதுக்கு நமக்கு பிராக்டிஸ் தேவைப்படுது இல்லையா? அப்ப ஆட்டோமேட்டிக்கா இப்ப வந்து ஃபர்ஸ்ட் நம்ம டிரைவ் பண்ணும்போது கஷ்டமா இருக்கும். அந்த இண்டிகேட்டர் போடுறது, எங்க திரும்புறது, எங்க ஹார்ன் பண்றது, அதெல்லாம் கஷ்டமா இருக்கும். ஆனா போக போக என்ன ஆயிடும்னா அது நமக்குள்ள அப்படியே இன்வைப் ஆயிடும். நம்மளையே அறியாம அன்கான்சியஸா நம்ம எல்லாமே பண்ண ஆரம்பிச்சிடுவோம். அதேதான் இங்க. சோ நம்ம வந்து கிருஷ்ண பக்தியில இருக்கணும் அப்படின்னாக்கா நமக்கு கொடுக்கப்பட்ட அந்த 4 விதிகளை 4 ரெகுலேட்டிவ் பிரின்சிபல்ல வந்து ஃபாலோ பண்ணணும். ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் எப்பவும் சொல்லணும். ABCD ஃபாலோ பண்ணணும். A stands for association, B stands for பகவத் கீதா ரீடிங், C stands for chanting, D stands for diet. பகவானுக்கு அர்ப்பணம் பண்ண இதை நம்ம சாப்பிடணும். பகவானுக்கு அர்ப்பணம் பண்ணா புதுசா எல்லாம் எதுவும் பெரிய ஃபீஸ்ட் எல்லாம் நம்ம வைக்க போறது இல்லை. நம்ம என்ன சாப்பிடுறோமோ அத ஒரு துளசியில வச்சு சர்வம் கிருஷ்ணார்ப்பணம் அப்படின்னு சொல்லிட்டாலே போறோம். அது வந்து அவரு எடுத்துக்கிறார். அதுதான் நம்ம ஏற்கனவே கதை பார்த்தோம். சோ அப்படி பகவானுக்கு அர்ப்பணம் பண்ணதை நம்ம சாப்பிடும்போது அதுல நமக்கு வந்து எந்த பாவ புண்ணியங்கள் இல்லை. அது வந்து பகவான் கொடுத்த பிரசாதம் சாப்பிடுறதுனால நமக்கு பாவ புண்ணியம் இல்லை. சோ அவரோட ஞாபகத்துல எப்பவுமே நம்ம திளைத்திருப்போம் அப்படின்றத நம்ம பாக்குறோம். இது வந்து பாகவதத்துல வர இன்னொரு கதை. அஜாமிலன் அவர் வந்து சிறு வயதுல வந்து இந்த கதை நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம். சோ அஜாமிலன் வந்து கான்யா குப்ஜான்ற ஒரு ஊர்ல வந்து ஒரு நல்ல பிராமணர் அவரு. ஆனா வந்து என்ன ஆகுதுன்னாக்கா ஒரு தடவை காட்டுல வந்து தேவையில்லாத ஒரு விஷயத்த பாக்குறார். பார்த்ததுல இருந்து அவருக்கு என்ன ஆகுதுன்னா அவங்கள பத்தினே அவங்க கூடவே போயிடுறாரு. அந்த விலைமாது கூடவே வந்து அவர் போயிடுறாரு. அந்த விலைமாது கூடவே போயிடுறார். அதனால என்ன ஆகுது அப்படின்னாக்கா 80 வயதுல கூட அவருக்கு வந்து அதாவது 88 ஆண்டுகளை கழித்தார். அவருக்கு வந்து 10 வயதுல வந்து ஒரு மகன் இருக்கான். அந்த மகனுக்கு வந்து நாராயணா அப்படின்ற பேர் வைக்கிறார். அவருக்கு ரொம்ப பிடித்தமான அந்த பையன் நாராயணன். சோ எப்பவுமே வந்து நாராயணா இங்க வா, நாராயணா சாப்பிடு, நாராயணா உட்கார். அவருக்கு வந்து ரொம்ப பிடிச்சது. எப்படியோ பை காட் கிரேஸ் அவர் வந்து அந்த பேர் வச்சுட்டார். அதனால எப்பவுமே வந்து நாராயணான்னு சொல்லியிருக்காரு. அவர் கூப்பிட்டது என்னவோ அவரோட பிள்ளை. ஆனா பகவான் வந்து என்ன நினைச்சிட்டாரு, என்னதான் அவர் கூப்பிடுறாரு அப்படின்ட்டு. சோ இறக்கும் தருவாயில என்ன ஆகுது, அவரோட கடைசி காலத்துல என்ன ஆகுது அப்படின்னாக்கா யமதூதர்கள் வந்துட்டாங்க. ஏன்னா இந்த அஜாமிலன் பண்ணாத கொடுமைகள் வந்து எதுவுமே கிடையாது. அவ்வளோ பாவங்களை பண்ணியிருக்காரு. அப்ப வந்து யமதூதர்கள் வராங்க. அவங்க எல்லாம் பார்த்த உடனே அவருக்கு ரொம்ப பயம் வந்துருது. பயம் வந்த உடனே அவரோட பிள்ளைய வந்து கூப்பிடுறாரு, நாராயணா நாராயணா. அவர் கூப்பிட்ட அடுத்த நிமிஷம் வந்து என்ன ஆகுதுன்னா விஷ்ணு தூதர்கள்
ஓடி வந்துடுறாங்க அங்க. விஷ்ணு தூதர்கள் வந்து என்ன நம்ம நினைச்சுப்போம் விஷ்ணுவுக்கு மட்டும்தான் 4 கைகள் அப்படின்னு. விஷ்ணுவோட தூதர்கள் எல்லாருக்குமே வந்து 4 கைகள் தான். நம்ம பிரம்ம சமயத்துல பார்த்தோம், நமக்கு நினைச்சுப்போம் ஒரே ஒரு லட்சுமி தான் இருக்காங்கன்ட்டு. பிரம்ம சமயத்துல பாத்தீங்கன்னா கோலோக விருந்தாவனத்துல கோடான கோடி லட்சுமிகள் இருக்காங்களாம் பகவானுக்கு வந்து சேவை பண்றதுக்கு. வைகுண்ட லோகத்துக்கும் மேல இருக்கான் கோலோக விருந்தாவனம் அப்படின்னு நம்ம வந்து பிரம்ம சமயத்துல வந்து படிக்கிறோம். சோ இங்க வந்து விஷ்ணு தூதர்கள் ஓடி வராங்க, வந்துட்டு அந்த யம தூதர்கள் கூட சண்டை போட்டு அஜாமிலனை வந்து அவங்க கூடவே கூப்பிட்டுட்டு போய் அவருக்கு வந்து மோட்சம் கொடுத்தது, அடுத்த பிரிவுல திருப்பி பக்தி பண்ண வச்சு மோட்சம் கொடுத்ததா நம்ம வந்து பாக்குறோம். அப்பதான் அந்த யமதூதர்கள் வந்து யமராஜன் கிட்ட பண்றாங்க, நம்மளோட தர்மத்தை எல்லாம் நம்ம நிலைநாட்டணும், அவன் எவ்வளவு பாவம் பண்ணிருக்கான், அவனை போயிட்டு இவங்க கூட சண்டை போட்டு எங்களால ஜெயிக்க முடியலன்னு. அப்ப வந்து யம தர்மராஜா சொல்றாரு, நீங்க யாருக்கிட்ட வேணா இது பண்ணலாம், ஆனா விஷ்ணு தூதர்கள் கிட்ட மட்டும் வச்சுக்காதீங்க, விஷ்ணு பக்தர்கள் வைஷ்ணவர்கள் கிட்ட மட்டும் வச்சுக்காதீங்க. வைஷ்ணவர்கள் எப்படி நம்ம தெரிஞ்சுக்கிறதுன்னா அவங்களோட நாம் திலகம் இருக்கும், நெற்றில திலகம் இருக்கும், கழுத்துல வந்து கண்டி மாலை. நம்ம ஏன் இந்த துளசி மாலை நரசிம்மரோட இதெல்லாம் நம்ம போட்டிருக்கோம் அப்படின்னாக்கா நமக்கு வந்து ஸ்ட்ரீட் டாகுக்கும் வீட்டுல வளர்க்குற டாகுக்கும் வந்து டிஃபரன்ஸ் இருக்கும். ஏன்னா வீட்டுல வளர்க்குற டாகுக்கு வந்து நம்ம அழகா வந்து ஒரு செயின் எல்லாம் போட்டு அதை கையில வச்சுக்குவோம், அது வந்து என்னது ஆத்தென்டிகேஷன், இது என்னோட நாய் அப்படின்ற மாதிரி. சோ நம்ம எல்லாம் வந்து பகவானோட வந்து டாக் அப்படின்னு நம்ம வெளியில காட்டிக்கிறதுக்காக நம்ம எப்பவுமே வந்து இந்த துளசி மாலையும் கண்டி மாலையும் வந்து நரசிம்மதும். அது மட்டும் இல்ல, இந்த இது போட்டதுக்கு அப்புறம் இந்த தொண்டைக்கு கீழே எதெல்லாம் சாப்பிடக்கூடாதோ அது போகாது, நான்வெஜ் போகாது, நம்ம இதுல வந்து வெங்காயம் அப்புறம் வந்து பூண்டு அதெல்லாம் வந்து சாப்பிட மாட்டோம் சொல்லியிருக்கோம். ஏன்னா அது வந்து நம்மளோட தம குணத்தை வந்து அதிகப்படுத்துன்றதுக்காக. சோ நம்ம அதெல்லாம் சாப்பிட மாட்டோம் அப்படின்ட்டு நம்ம வந்து ஒரு சங்கல்பம் எடுத்துக்கிட்டதா கூட நம்ம நினைச்சுக்கலாம். சோ அதனாலதான் எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா இந்த துளசி மாலை இதெல்லாம் போட்டிருப்பாங்க. சோ யமதூதர்கள் வந்து கேக்குறாங்களாம் எப்படி நம்ம விஷ்ணு பக்தர்கள்னு கண்டுபிடிக்கும் போது அப்ப சொல்லுவாங்க அவங்களோட வாயில எப்பவுமே வந்து பகவானோட நாமம் வந்து இருக்கும், அவங்க வந்து திலகம் போட்டிருப்பாங்க, பிளஸ் இந்த மாதிரி கண்டி மாலை இருக்கும் அப்படின்றத வந்து அவங்க சொல்றாங்க அப்படின்ற மாதிரி நம்ம பார்க்கலாம். அதனால அஜாமிலனை ஃபைனலா என்ன பண்றாங்கன்னா வைகுண்டத்துக்கு கொண்டு போறாங்க. வைகுண்ட விமானத்துல கொண்டு போய் அவர் வந்து பக்தி பண்ணி அடுத்த பிறவில வந்து பகவானை அடைந்தார் அப்படின்றத பாக்குறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 9வது ஸ்லோகம் மாதாஜி. பிரபுஜி 9வது ஸ்லோகம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. 9வது ஸ்லோகம் வரல, நான் படிச்ச புக்கை பார்த்து சேஞ்ச் ஆயிடுதுங்களே ஸ்லைட். வந்துச்சு. சொல்லுங்க. கவிம் புராணம் அனுசாசிதாரம் அனோர் அனியாம்சம் அனுஸ்மரேத்யா சர்வஸ்ய தாதாராம் அசிந்திய ரூபம் ஆதித்ய வர்ணம் தமசா பிரஸ்தாத். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரஸ்தாத். ஹரே கிருஷ்ண பிரபுஜி. எல்லாம் அறிந்தவர், மிகவும் பழமையானவர், கட்டுப்படுத்துபவர், அணுவை விட சிறியவர், எல்லாவற்றையும் பராமரிப்பவர், எல்லா பௌதிக கருத்துக்களுக்கும் அப்பாற்பட்டவர், புரிந்து கொள்ள முடியாதவர், ரூபமுடைய நபர், சூரியனை போன்று பிரகாசமானவர், ஜட இயற்கை கடந்த உன்னதமானவர் என்று பரம புருஷரை ஒருவன் தியானம் செய்ய வேண்டும். அதுதான் வந்து நம்ம அந்த காப்லர் பிளஸ் பிராமணர் அந்த கதையில நம்ம வந்து பார்த்தோம். பகவானுக்கு வந்து எல்லாமே தெரியும். இப்ப நம்ம ஒரு பொருளை படைக்கிறோம் அப்படின்னாக்கா அந்த நம்ம புதுசா ஒரு வண்டி உருவாக்குறோம்னா நம்ம தான் அதை உருவாக்குறோம், நம்மளும் அந்த வண்டியும் ஈக்குவலா கிடையாது. சோ அந்த மாதிரிதான் இந்த பிரபஞ்சத்தையே வந்து உருவாக்கினவர் வந்து பகவான். சோ அப்ப அவர் வந்து இதுக்கெல்லாம் அப்பாற்பட்டவர். நம்ம அர்ஜுனர் கூட கேள்வி கேட்டாரு, நீங்களும் நானும் சமகாலத்தவரா இருக்கும்போது இதே பகவத்கீதை எப்படி நீங்க 120 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னாடி சூரிய தேவருக்கு வந்து நீங்க சொன்னீங்க அப்படின்னு சொல்லி அந்த மனுவுக்கு வந்து சொன்னீங்க அப்படின்னு. அப்ப வந்து அதை எப்படி நம்ம புரிஞ்சுக்கலாம்னா பகவான் வந்து இந்த காலத்துக்கெல்லாம் அப்பாற்பட்டவர். அவர் தான் இந்த பௌதிகத்தை படைக்கிறார். அவர் ஏற்கனவே சொல்லிட்டார், என்னோட சக்தி தான் ஜட சக்தியாகவும் ஆன்மீக சக்தியாகவும் பிரிந்திருக்கு அப்படின்றத சொல்லிட்டார். சோ நம்ம வந்து எப்ப வந்து அவர்கிட்ட ஃபர்ஸ்ட் அவரை புரிஞ்சுக்கிட்டு அவர்கிட்ட சரணாகதி அடைகிறோமோ அப்பதான் நமக்கு வந்து அந்த பக்தின்றதே நமக்கு வந்து வரும் அப்படின்றத பாக்குறோம். நம்ம ஏற்கனவே ஸ்டார்டிங்லேயே இன்ட்ரோடக்ஷன்ல பார்த்திருக்கோம், பகவத்கீதையில வந்து ஈஸ்வர
பரமாத்மா, ஆத்மா, ஜட இயற்கை, நம்மளோட கர்மா, இந்த காலம், இந்த 5 விதத்தை பத்தி தான் நமக்கு 5 பொருட்களை பத்தி தான் நமக்கு சொல்லுது அப்படின்றத பார்த்திருக்கோம். எல்லாமே வந்து நித்தியமானது, எல்லாமே அப்படியே இருக்கக்கூடியது. எது? ஆத்மா, பரமாத்மா, பகவான், நம்மளுடைய ஆத்மா, இந்த இயற்கை, நம்ம இருக்கிற இந்த இயற்கை வந்து நிரந்தரமான ஒண்ணு, இந்த காலம் வந்து நிரந்தரமான ஒண்ணு. எது நிரந்தரமற்றதுன்னா கர்மா. நம்ம செய்கின்ற செயல்களை பகவானை நினைச்சு பண்ணும்போது அது வந்து நம்மள பகவான் கிட்ட கொண்டு போய் சேர்க்கும். நம்ம அப்படி செய்யாதப்ப அவர்கிட்ட இருந்து விலகி போறோம் அப்படின்றது. சோ இந்த கர்மாவை வந்து சரியா நம்ம பயன்படுத்தணும் அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். எப்படி நம்ம வந்து பகவானை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும் அவருக்கு எல்லாமே தெரியும், அவர் மிகவும் பழமையானவர், சிறியவருக்கும் சிறியவர், பெரியவருக்கும் பெரியவர். எக்ஸாம்பிள் நம்ம பார்த்தோம்னா வாமன அவதாரம். அவர் வந்து பாத்தீங்கன்னா பார்க்க துவார்ஃப் மாதிரி வந்தாரு, ஒரு குள்ள மனிதராட்டம். ஆனா எவ்வளவோ பெரிய ரூபம் எடுத்தார் இல்லையா? எல்லா உலகத்தையுமே அளந்துட்டார் அவர். பெரியவருக்கும் பெரியவர், சிறியவருக்கும் சிறியவர். நம்ம எப்படி புரிஞ்சுக்கலாம்? நம்மளோட பரமாத்மா நம்ம ஒவ்வொருத்தரோட இதயத்திலையும் சிரோதகசாயி விஷ்ணுவா வந்து அவர் இருக்காருன்னு பார்த்திருக்கோம். அணுவுக்குள்ளேயும் வந்து பகவான் இருக்கார். இருக்கிறதுலயே ரொம்ப சின்னது அணு, அந்த அணுக்குள்ள கூட பகவான் இருக்கார் அப்படின்றத வந்து நம்ம பாக்குறோம். அதுதான் வந்து எல்லாவற்றையும் பராமரிப்பவர், எல்லா பௌதீக கருத்துக்களுக்கும் அப்பாற்பட்டவர். நம்மளோட ஒரு சின்ன இதை கூட, நம்ம ஒரு வீட்டை வந்து ஒரு இடத்துல நம்ம கரெக்டா வச்சிருக்கோம் அப்படின்னாக்கா அதை நம்மளால மெயின்டைன் பண்ண முடியாது, கொஞ்சம் நிறைய பேர் வந்துட்டாலோ இது பண்ணாலும். ஆனா பகவான் பாருங்க, அண்ட சராசரம் எல்லாத்தையும், பிரபஞ்சம் ஃபுல்லாத்தையும் வந்து எப்படி வந்து அந்த நூல்ல வந்து முத்துக்கள் கோர்க்கப்பட்டிருக்கிறதோ அது போல எல்லாத்தையும் வந்து பிரபஞ்சத்தை தோற்று வச்சுட்டார். அவங்கவுங்க வேலையை வந்து பண்ணிட்டே இருக்காங்க. அது எதுவுமே வந்து இங்க அங்கன்னு மாறல, அவங்கவுங்க வேலையை பண்றாங்க. இப்ப நம்ம பாக்குற இந்த சுனாமி இதெல்லாம் பாத்தீங்கன்னா, நம்ம வந்து ஒரு அகங்காரத்தோட இயற்கையை மதிக்காம நம்ம அந்த பூமிக்கு வந்து இவ்வளவு கஷ்டம் கொடுக்கறதுனால வர விளைவுகள் தான் அதை தவிர்த்து, மற்றபடி அவரவர்கள் வேலையை பண்றாங்க. சோ இதெல்லாம் நம்ம புரிஞ்சுக்கிட்டு, ரூபமுடைய நபர், சூரியனை போன்று மிகவும் பிரகாசமானவர், ஜட இயற்கையை கடந்து உன்னதமானவர், அவருக்கு வந்து இதுல வந்து அட்டாச்மெண்ட் இல்லை. அவர் ஏற்கனவே சொல்லியிருக்கார், நான் தான் எல்லாத்தையும் படைத்தேன் என்றாலும் செயல்களை நான் வந்து செய்தாலுமே கூட இந்த செயல்களுக்கு அப்பாற்பட்டவன் தான் நான். 3 விதமான குணங்கள் இருந்தாலுமே அதற்கெல்லாம் அப்பாற்பட்டவன் நான் அப்படின்றது வந்து பகவான் இங்க சொல்லியிருக்காரு. ஹரே கிருஷ்ணா. இந்த இதுல பாத்தீங்கன்னா கிருஷ்ண அவதாரம் எப்படி வந்தது அப்படின்றத வந்து நம்ம இங்க பாக்குறோம். கிருஷ்ண அவதாரம் வந்து பூமாதேவி என்ன பண்றாங்க, அசுரர்களோட பாவம் இதை வந்து சுமக்க முடியல அப்படின்ட்டு பிரம்மதேவர் கிட்ட வந்து போய் அழறாங்க. என்ன ரூபத்துல போய் அழறாங்கன்னா, பசுவா ஒரு உருவம் எடுத்து பூமாதேவி பிரம்மதேவர் கிட்ட போய் சொல்றாங்க, எனக்கு வந்து இந்த அசுரர்களோட கொடுமை தாங்க முடியல, நீங்க வந்து இதுக்கு ஒரு சொல்யூஷன் பண்ணணும் அப்படின்ட்டு. அப்ப பிரம்மதேவர் தான் தேவர்களுக்கு எல்லாம் தலைவர் இல்லையா? அவர் என்ன பண்றாரு, எல்லா தேவர்களையும் கூட்டிட்டு பார்க்கடல் போறாரு. பார்க்கடல்ல கர்ப்போதகசாயி விஷ்ணு படுத்த ரூபத்துல இருக்காரு இல்லையா, அவர்கிட்ட போய் வந்து சொல்றாரு இந்த மாதிரி கஷ்டமா இருக்குன்னு. அப்ப வந்து புருஷ சக்தம் அப்படின்ற ஒரு இதை வந்து அவங்க படிக்கிறாங்க. அப்ப வந்து பகவான் கிருஷ்ணர் என்ன பண்றாருன்னா, மனதால வந்து பிரம்மதேவருக்கு வந்து ஆன்சர் கொடுக்குறாங்க. கூடிய விரைவில் வந்து நான் வந்து கிருஷ்ண அவதாரம் பண்ணி இந்த உலகத்தோட இந்த ஹெவினஸ வந்து குறைக்க போறேன், தேவையற்றவங்களை வந்து இறந்து போயிடுவாங்க அப்படின்றத வந்து அவர் சொல்றாரு. கூடிய விரைவில் வந்து நான் கிருஷ்ண அவதாரம் எடுத்து பூமியோட இந்த பாரத்தை குறைப்பேன் அப்படின்றத வந்து தியானத்தின் மூலமா மனதுல வந்து பிரம்மதேவருக்கு வந்து பகவான் கிருஷ்ணர் வந்து சொல்றாரு அப்படின்றத வந்து நம்ம பாக்குறோம். அதனாலதான் வந்து இப்ப வந்து இன்டைரக்டா அவர் சொல்றாரு. அதனால இந்த அவதாரம் வந்து எதுக்கு அப்படின்னாக்கா, இந்த தேவையற்ற மன்னர்களையும் இந்த ஆட்களையும் வந்து கொல்றதுக்கு தான், இந்த பூமியோட பாரத்தை குறைக்கிறதுக்கு தான்ன்றத வந்து இன்டைரக்டா பகவான் சொல்றார். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. 15வது ஸ்லோகம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாம் உபாதேய புனர்ஜன்மம் தூ காலாயம் அசாஸ்வதம் நாப்னுவந்தி மகாத்மான சம்சித்தம் பரமாம் கதா. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. யோகிகளான மகாத்மாக்கள் என்னை அடைந்த பிறகு முற்றிலும் துன்பம் நிறைந்த இந்த தற்காலிகமான உலகத்திற்கு திரும்பி வருவதே இல்லை. ஏனெனில் அவர்கள் மிக உயர்ந்த பக்குவத்தை அடைந்து விட்டனர். நம்ம நினைச்சுக்கிறோம், ஓகே ஒரு வீடு வாங்கணும், கார் வாங்கணும், இது வந்து ரொம்ப ஹாப்பியான ஒரு இதுன்ட்டு. அப்படி இல்லவே இல்லை. பகவான் கிருஷ்ணரே சொல்றார், இந்த உலகம் எப்படின்னா துக்காலயம் அசாஸ்வதம், நிலையற்றதும் மிகுந்த துன்பங்கள் நிறைந்ததுமா. நம்மளோட இங்க எப்ப நம்ம பிறப்பு எடுக்கிறோமோ அப்ப 4 விதமான துன்பங்கள் வருது. பிறப்பு, இறப்பு, முதுமை, நோய். அதுல இருந்து நம்ம யாராவது எஸ்கேப் ஆக முடியுமா? யாருமே எஸ்கேப் ஆக முடியாது. பிறப்பு, இறப்பு, முதுமை அண்ட் நோய், 4 விதமான துன்பங்கள் வந்து நமக்கு வருது அப்படின்றத வந்து நம்ம பாக்குறோம் இல்லையா? ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஒரு நிமிஷம்.
ஸோ அந்த 4 விதமான துன்பங்கள்ல இருந்து எந்த ஆத்மாவும் வந்து கண்டிப்பா தப்பிக்கவே முடியாது அப்படின்றத வந்து கிருஷ்ணர் வந்து சொல்லியிருக்காரு. ஸோ இந்த உலகத்துல வந்து இது வந்து மிகவும் தற்காலிகமானது. நம்ம எல்லாம் எது பின்னாடியோ ஓட வேண்டாம். நமக்கு என்ன தேவையோ அதை மட்டும் எடுத்துட்டு மற்ற இதை வந்து பகவானுக்கு எப்படி சேவை பண்ணணும், அவர்கிட்ட எப்படி போய் சேரணும்ன்றத வந்து நம்ம வந்து பார்க்கணும் அப்படின்றத வந்து நம்ம பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. 16வது ஸ்லோகம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஆப்ராஹ்ம யோகா புனராவர்த்தினோ அர்ஜுனா மாம் உபத்யேது கௌந்தேய புனர்ஜன்மன இத்தியதே. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. ஜட உலகின் மிக உயர்ந்த லோகத்திலிருந்து மிகவும் தாழ்ந்த லோகம் வரை அனைத்தும் பிறப்பும் இறப்பும் மாறி மாறி நடைபெறும் துன்பம் நிறைந்த இடங்களே. கிளியரா சொல்லிட்டார். ஒரே ஒரு உலகத்துல மட்டும்தான் வந்து இந்த பிறப்பு இறப்பு, இந்த எப்படி பிரம்மரோட வந்து ஒரு நாள் முடியும் போது பிரளயம் வருது, அதெல்லாம் நான் அண்டாத ஒரே இடம் எதுன்னு பாத்தீங்கன்னா கோலோக விருந்தாவனம். ஆனால் குந்தின் மகனே, என்னுடைய இடத்தை அடைபவன் என்றும் மறுபிறவி எடுப்பதில்லை. அப்ப அது வந்து எவ்வளவு ஒரு உயர்ந்த இது. நம்ம பிரம்ம சமீதியில வந்து அவர் வந்து கிளியரா எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பார். சிந்தாமணி வைகுண்டத்துல கோலோகத்துல வந்து பாத்தீங்கன்னா காமதேனு, நம்மளோட டிசைர்ஸ் எல்லாம் ஃபுல்ஃபில் பண்ற டிசைர் எல்லாமே அங்க வந்து இருக்கு அப்படின்றது வந்து, அதுக்கு வந்து தனியா சூரியன் சந்திரன் எல்லாம் தேவையில்லை. செல்ஃப் இலுமினேட்டிங், எப்பவுமே வந்து அது வந்து இலுமினேட்டடாவே இருக்கும். அங்க வந்து கஷ்டம்ன்றதே இருக்காது. எல்லாரும் எப்பவுமே சந்தோஷமாவே இருப்பாங்க. அந்த மாதிரியான ஒரு உலகம். நம்ம வந்து இப்ப என்ன நன்மைகள் செய்தாலும் அதற்கு ஏத்த மாதிரி, புண்ணியங்களுக்கு ஏத்த மாதிரி அந்த லோகத்துக்கு போறோம். அங்க கொஞ்ச நாள் இருக்கிறோம். திருப்பி வந்து நம்ம இதே உலகத்துக்கு தான் வந்தாகணும். ஏன்னா இங்க இருந்துதான் நம்ம திருப்பி ஸ்டார்ட் பண்ணுவோம். இது ஏற்கனவே வேற சொல்லிட்டார், தற்காலிகமானதும் துக்காலயமும் கூட அப்படின்னு சொல்லிட்டாரு. ஈவன் நம்ம சொர்க்கலோகம் போனா கூட நம்மளோட அந்த குறிப்பிட்ட கவுண்ட் முடிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம திருப்பி வரணும் அப்படின்றதான் நம்ம பாக்குறோம். சோ கலவரம் நிறைந்த ஸ்வர்க்கம். அது சொர்க்கலோகத்துல பாருங்க, எப்ப பார்த்தாலும் இந்திரன் வந்து என்னோட இதுக்கு வந்துருவானோ அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ண. ஏன்னா இந்திரன்றது ஒரு போஸ்ட். அந்த போஸ்ட் இப்ப பிரகலாத் மகாராஜ் வந்து துருவ மகாராஜ் வந்து தவம் பண்ணும்போது கூட அவர் என்ன நினைச்சாரு, துருவ மகாராஜால நமக்கு வந்து இந்த இது எந்த போஸ்டுக்கு எதனா வந்துருமோ அப்படின்னு தான் நினைப்பாங்க. இப்ப ஹிரண்யகசிபு வந்து போனதுக்கு அப்புறம் வந்து அவரோட மனைவி வந்து கொல்லலாம்னு கூட முடிவு பண்ணாங்க. ஏன்னா ஹிரண்யகசிபுவே தாங்க முடியல, அவனோட பிள்ளையான பிரகலாத் மகாராஜ் வந்தான்னா எப்படி இருக்கும் அப்படின்ட்டு அவங்களே வந்து வயிற்றுல இருக்கும்போதே கொல்லணும்னு நினைச்சு இவங்க எல்லாம் போவாங்க. அப்ப நாரத முனிவர் தான் வந்து நடுவுல தடுத்து நிறுத்தி அவங்கள வந்து என்ன பண்ணுவாங்கன்னா அவரோட ஆசிரமத்துக்கு கூட்டிட்டு போயிடுவாங்கன்னு பாக்குறோம். சோ ஸ்வர்க்கம் கூட வந்து நிரந்தரமானது கிடையாது. அதுல கூட நமக்கு வந்து மேபி நம்ம ஒரு 10,000 வருடங்கள் வந்து எக்ஸ்ட்ரா வந்து அங்க இருக்கலாம். ஆனா திருப்பி நம்மளோட அக்கௌண்ட் முடிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம திருப்பி இங்கதான் தள்ளப்படுவோம் அப்படின்றத வந்து நம்ம பாக்குறோம். சோ கலவரம் நிறைந்த பூமியும் அது. சோ அது எப்படி வந்து நம்ம இங்க பிறப்பெடுக்கிறோம் அப்படின்னாக்கா, அந்த இதுல வந்து ஒரு கிளாஸ் நான் அட்டன் பண்ண, அதுல வந்து அந்த பிரபுஜி வந்து சொன்னாங்க, மேல இருந்து நம்மளோட சொர்க்கலோகத்துல நம்மளோட கவுண்ட் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் மேல இருந்து தூக்கி போடுவாங்களாம். மேல இருந்து நம்ம வரும்போது என்ன ஆகுமா, அன்னம் சாதமா வரும். அந்த சாதத்தை ஒரு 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 பிரபுஜி சாப்பிடும்போது அவங்க மூலமா வந்து நம்ம அந்த பெண்ணுக்கு வந்து விந்துவா போய் அதுல இருந்து நம்மளோட பிறப்பு வருது அப்படின்றத வந்து அந்த இதுல வந்து எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. சோ ஸ்வர்கலோகம் கூட நிரந்தரமானது கிடையாது. இந்த பூமி ஒரு கலவரம் நிறைந்த பூமி. நரகலோகம் இன்னும் சொல்லவே வேணாம், கீழலோகம், அது மிகவும் கொடுமையானதாக இருக்கும். சோ இந்த எல்லா லோகங்களுமே வந்து பிறப்பு இறப்புன்றது மாறி மாறி நடந்து கொண்டே இருக்கும். உன்னதமான ஒரு இந்த டைனமிக் நேச்சர் இல்லாத ஒரு உலகம் எது அப்படின்னு பாத்தீங்கன்னா லோகம், அது கிருஷ்ணலோகம் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஹரே கிருஷ்ண பிரபுஜி. 17, 18, 19 பிரபுஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. 17 சகஸ்ர யுக பர்யந்த மகர் யத் பிரஹ்மனோ விது ராத்திரிம் யுக சகஸ்ராந்தம் தே அகோ ராத்திர விதோ வியத்தய சர்வா பரவந்திய ராகமே ராத்தர் யாகமே பிரலியாந்தே தத்ரைவா யக்தசம் ஞானதேகே. ஹரே கிருஷ்ண. போதக்ராம சா யாவாம் பூத்வா பிரலியதே ராத்திர யாகமே அவிஷ பார்த்த பிரவத் யகராகமே. ஹரே கிருஷ்ணா.
ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. மனித கணக்கின்படி 1000 யுகங்களை கொண்ட காலம் பிரம்மாவின் ஒரு பகலாகும். நம்ம வந்து 4 யுகங்கள் பார்த்தோம். சத்திய யுகம், திரேதா யுகம், துவாபர யுகம், கலியுகம். அந்த மாதிரி அதுல ஒரு ஒரு யுகத்துக்கும் எத்தனையோ வருடங்கள் பார்த்தோம் இல்லையா? அதே மாதிரி 1000 யுகங்கள், தெய்வீகமான யுகங்கள் இந்த 4ம். அதே மாதிரி 1000 யுகங்கள் இருக்குமா. அது வந்து பிரம்மாவுடன் ஒரு பகலாகும். அவரது இரவின் காலமும் அது போன்று நீண்டதே. சோ பிரம்மாவின் பகல் தோன்றும் போது எல்லா ஜீவாத்மாக்களும் அவ்யக்த நிலையிலிருந்து தோன்றுகின்றனர். பின்னர் இரவு வந்தவுடன் அவர்கள் மீண்டும் அவ்யக்தத்துடன் இணைந்து விடுகின்றனர். திருப்பி எல்லாருமே அழிஞ்சு போயிடுறாங்க. அப்ப நம்ம இதுல இருந்து எப்படி வந்து இப்ப மத்ஸ்ய அவதாரம் பாத்தீங்கன்னா அந்த மாதிரிதான் அவரோட பிரளய காலம் வரும்போது அதனாலதான் வந்து பகவான் என்ன பண்ணுவாரு, ஓகே அது இல்லாம அயகிரீவர் அந்த அசுரன் வந்து பிரம்மாவோட 4 வேதங்களையும் வந்து திருடிட்டு போயிடுவார். பிரம்மாவோட மூலமே வந்து அந்த வேதங்கள் தான். அதை திருடிட்டு போயிடுவார். அதை திருப்பி கொண்டு வரணும். சோ அடுத்த உலகம் உருவாகணும் அப்படின்னாக்கா அவர் வந்து என்ன பண்ணாருனாக்கா அடுத்த அதுக்காக தான் வந்து மச்ச அவதாரமே வந்து எடுத்தார் அப்படின்றத பாக்குறோம். சோ பிரம்மா வந்து அவர் தூங்கும் போது அதே மாதிரி எல்லாமே வந்து பிரளயத்துல போயிடும். சோ பிரம்மாக்குமே வந்து இறப்புன்ற ஒண்ணு இருக்கும். அதனாலதான் வந்து இரண்யகசிபு வந்து பிரம்மா கிட்ட வந்து தவம் பண்ணி கேட்கும்போது எனக்கு வந்து சாகாவரம் வேணும்னு கேட்கும்போது அப்ப வந்து பிரம்மா சொல்லுவாரு, எனக்கே அந்த ஆப்பர்ச்சுனிட்டி கிடையாது, நான் அதை வந்து கண்டிப்பா கொடுக்க முடியாது, என்னாலே அது முடியாது, ஏன்னா நானும் அதுக்கு வந்து பந்தப்பட்டவன் அப்படின்னு. மீண்டும் மீண்டும் பிரம்மாவின் பகல் வரும்போது இந்த ஜீவாத்மாக்கள் தோன்றுகின்றனர். பிரம்மாவின் இரவு வரும்போது இவர்கள் அனாதரவாக அழிக்கப்படுகின்றனர். ஆனா என்னோட கோலோக பிருந்தாவனத்துல இந்த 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 மாற்றம் கிடையாது அப்படின்றது வந்து கிருஷ்ணன் சொல்றாரு. 20வது ஸ்லோகம் பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. அந்யோ அவ்யக்தோ அவ்யக்தா சனாதன யா சர்வேஷு பூதேஷு நஷ்யத்சு நஷ்யதே. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. இருப்பினும் தோன்றி மறையும் இந்த ஜடத்திற்கு அப்பால் நித்தியமானதும் திவ்யமானதுமான மற்றொரு தோன்றாத இயற்கை உள்ளது. அது பரமமானது என்றும் அழிவடையாதது. இவ்வுலகில் உள்ள அனைத்தும் அழிவடையும் போதும் அப்பகுதி அழிவதே இல்லை. அதுதான் வந்து கிருஷ்ணரோட கோலோக விருந்தாவனம் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். ஹரே கிருஷ்ண பிரபுஜி. 24வது ஸ்லோகம் பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அக்னிர் ஜியோதர் அக சுக்ல ஷன் மாசா உத்தராயணம் தத்ர பிரியாதா கச்சந்தி பிரம்ம விதோ ஜனா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. பரபிரம்மனை அறிந்தவர்கள் அக்னி தேவனின் ஆதிக்கத்தில் ஒளியில் பகலின் நல்ல நேரத்தில் வளர்பிறை உள்ள 2 வாரங்களில் சூரியன் வடக்கு நோக்கி செல்லும் 6 மாதங்களில் இவ்வுலகை விட்டு சென்று அந்த பரமனை அடைகின்றனர். இது யாரால சாத்தியமாகும்? யோகியால. ஏன்னா நம்ம கையில இல்ல இல்லையா? நான் இப்படிதான் பிறப்பெடுக்கணும், இந்த குடும்பத்துலதான் பிறப்பெடுக்கணும், இப்படிதான் இருக்கணும்ன்றது நம்ம கையில இல்ல. ஆனா யோகிகளால இத வந்து பண்ண முடியும். நம்ம பீஷ்மர் தேவருக்கு வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு வந்து அந்த வரம் இருந்துச்சு. ஏன்னா அவங்க அப்பா வந்து அவரோட அந்த பிரம்மச்சரியத்தோட அவரோட எவ்வளவு ஸ்திரமா இருக்காருன்றத பார்த்துட்டு, நீ எப்ப நினைக்கிறியோ அப்பொழுதுதான் உனக்கு வந்து மரணம் வரும் அப்படின்றது வந்து ஒரு அருளாசி கொடுத்தார். அது ஒரு வரமா இருந்துச்சு. அதனால பீஷ்ம தேவர் அம்பு படுக்கையில படுத்திருந்தாலும் அவர் வந்து இந்த திருப்பி இந்த உலகத்துக்கு வரவே கூடாது அப்படின்றதுக்காகவே வந்து அவர் வெயிட் பண்ணி அந்த டைம் வந்ததுக்கு அப்புறம் அவர் வந்து இந்த உடலை நீத்தார் அப்படின்றத வந்து நம்ம பார்க்கலாம். ஆனா பக்தன் வந்து இந்த மாதிரி வெயிட் பண்ண மாட்டாராம். என்ன சதா சர்வ காலமும் கிருஷ்ணரே நினைச்சிட்டு இருக்கணும், அவருக்கே சேவை செய்யணும், அவர் என்ன பண்றாரோ அவர் என்ன கொடுக்குறாரோ அதாவே இருக்கட்டும், எனக்கு வந்து சொர்க்கலோகமோ மோட்சமோ முக்தியோ தேவையில்லை, நீங்க என்ன நரலோகத்துல விட்டாலுமே வந்து நான் வந்து உங்களுக்கு பக்தி செய்யணும், அந்த எண்ணங்கள் மட்டும் எனக்கு கொடுங்கன்னு கேட்கிறார். பிரகலாத் மகாராஜ் கிட்ட வந்து நரசிம்மதேவர் கேட்பார், ஏதாவது வரம் கேளு அப்படின்ட்டு. அப்ப வந்து அவர் சொல்லுவாரு, என்னோட அப்பா வந்து அப்பாவுக்கு வந்து நீங்க மோட்சம் கொடுக்கணும் போது அப்ப சொல்லுவாரு, தூய பக்தனுக்கு வந்து முந்தைய 7 தலைமுறைகள் பிந்தைய 7 தலைமுறைகள் வந்து மோட்சத்துலதான் இருப்பாங்க அப்படின்ற மாதிரி வந்து அவர் வந்து வரம் கொடுக்கிறார் அப்படின்றத பாக்குறோம். அடுத்து கேட்பாரு, இல்ல வேற ஏதாவது கேளு, உன்னை அப்பாக்காக கேட்டா நீ வேற கேளுன்னு கேட்கும்போது அவர் சொல்லுவார், நான் இப்ப உங்ககிட்ட கேட்டேன் பாத்தீங்களா, இந்த மாதிரி ஒரு உங்ககிட்ட கேள்வி கேட்க கூடாத ஒரு நிலைமை வந்து எனக்கு வேணும், இந்த ஜடப்பற்றுல இல்லாம எனக்கு இந்த ஏதாவது வேணும் அப்படின்ற எண்ணமே எனக்கு வரக்கூடாது அப்படின்றத வந்து அவர் வந்து சொல்றாரு. இது வந்து நிஷ்காம கர்மா, பக்தன்கள் வந்து எப்பவுமே வந்து பகவானோட சேவையில மட்டுமே இருக்கணும் அப்படின்றத வந்து நமக்கு வலியுறுத்துகின்றது. 25வது ஸ்லோகம் பிரபுஜி.
ஹரே கிருஷ்ண பிரபுஜி, கேக்குதுங்களா? ஹரே கிருஷ்ணா, நான் படிச்சிடுவா ஹரே மாதாஜி. கிருஷ்ண மாதாஜி. படிங்க. தூமோ ராத்திரி ததா கிருஷ்ண ஷண்மாச தட்சிணாயனம் தத்ர சாந்திரமசம் ஜியதோர் யோகி பிராபிய நிவர்த்ததே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. இது வந்து தட்சிணாயத்துல போனோம்னா நமக்கு வந்து திருப்பி இந்த உலகத்துக்கு வரணும். புகையிலும் இரவிலும் தேய்பிரையிலும் சூரியன் தெற்கு நோக்கி செல்லும் 6 மாதங்களிலும் இவ்வுலகை விட்டு செல்லும் யோகிகள் சந்திரலோகத்தை அடைந்து மீண்டும் அங்கிருந்து திரும்பி வருகின்றனர் அப்படின்றத வந்து நம்ம இங்க பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. 28வது ஸ்லோகம், கடைசி ஸ்லோகம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. வேதேஷு யக்ஞேஷு தவ சைவ தானேஷு யத் புண்ணிய பலம் பிரதிஷ்டம் இத்யேபி தஸ் சர்வம் இதம் விதித்வா யோகி பரம் ஸ்தானம் உபைதி சாத்தியம். ஹரே கிருஷ்ண மாதா. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. பக்தி தொண்டின் பாதையை ஏற்பவன் வேதங்களை படித்தல், யாகங்களை செய்தல், தவம் புரிதல், தானம் கொடுத்தல், கர்ம ஞான பாதைகளை மேற்கொள்ளுதல் ஆகியவற்றால் அடையப்படும் பலன்களை இழப்பதில்லை. பக்தி தொண்டை செய்வதன் மூலமாகவே இவை அனைத்தையும் பெற்று இறுதியில் நித்தியமான உன்னத இடத்தை அவன் அடைகின்றான். சோ பக்தி செய்யறது மூலமாக மட்டுமே வந்து உன்னதமான இடத்தை அடைய முடியும் அப்படின்றத வந்து கிருஷ்ணர் வந்து எக்ஸ்பிளைன் பண்றார். இது வந்து கோலோக விருந்தாவன் சார்ட். இது வைகுண்டத்துக்கும் மேல வந்து இருக்கு. அதுதான் வந்து கோலோக விருந்தாவனம் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. சோ இன்னைய அத்தியாயத்துல வந்து நம்ம என்ன பார்த்தோம்னா, அர்ஜுனனோட 8 கேள்விகள், அது ஃபர்ஸ்ட்ல இருந்து 4வது ஸ்லோகம் வரைக்கும். இறந்த நேரத்தில் கிருஷ்ணரை நினைவில் கொள்வது எப்படின்றது 5th and 8th ஸ்லோகம். ஆக்சுவலா 1st and 2nd ஸ்லோகால அர்ஜுனர் வந்து 8 கேள்வியில கேட்டுடுறார். 3rd and 4th வந்து பகவான் வந்து ஆன்சர் கொடுக்க ஆரம்பிச்சிடுறார். 5th and 8th ஸ்லோகால வந்து அவர் வந்து இறக்கும் தருவாயில கிருஷ்ணரை வந்து எப்படி நினைவில் கொள்வது அப்படின்றது வந்து சொல்றார். யோக மிஸ்ரா பக்தியால் கிருஷ்ணாவை நினைவில் கொள்வதை வந்து எக்ஸ்பிளைன் பண்றாங்க 9th இருந்து 13th ஸ்லோகா வரைக்கும். தூய பக்தியால் கிருஷ்ணரை வந்து நினைவு கொள்ள முடியும் அப்படின்றத 14th இருந்து 16th ஸ்லோகா. ஏன்னா நான் என்ன பண்றேனோ அதுதானே எனக்கு கடைசி வரைக்கும் இருக்கும். ஈவன் நான் வந்து அன்கான்சியஸா இருக்கும்போது அந்த இது ஞாபகம் தானே வரும் இல்லையா? கிருஷ்ணர் வந்து நம்ம கிட்ட எதிர்பார்க்கறது வந்து அன்பு, தூய்மையான உண்மையான அன்பு. அதைதான் வந்து அவர் எதிர்பார்க்கிறார். அதை நம்ம அங்க வச்சுட்டோம் அப்படின்னாக்கா நம்ம எல்லார் மேலயும் என்னென்னவோ பக்தி வைக்கிறோம், அதெல்லாம் நிலையற்ற ஒன்று. சோ அதை நம்ம கிருஷ்ணர் மேல வச்சுட்டோம் அப்படின்னாக்கா நம்ம வந்து அதுல இருந்து பிறட மாட்டோம், அவரும் நம்மள வந்து மறக்க மாட்டார். ஜட உலகம் மற்றும் ஆன்மீக உலகம் வந்து எப்படி இருக்குன்றத 17ல இருந்து 22 வரைக்கும் பார்த்தோம். கிருஷ்ணரை பெறுவதில் தூய பக்தியின் உச்சநிலை என்ன அப்படின்றது 23ல இருந்து 28 வரைக்கும். இன்னைக்கு கிளாஸ்ல ஏதாவது டவுட் இருந்தா கேட்கலாம். वाञ्छकल्पतरुभ्यश्च कृपासिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. अनंत कोटि वैष्णव वृंद की जय. जय श्रील प्रभुपाद की जय. ऑल ग्लोरीज टू assembled devotees. हरे कृष्ण.